Hi friends, welcome back to channel Vinod's Kitchen. இன்னைக்கு வீடியோல நம்ம சோயா 65 ரெசிபி தான் பார்க்க போறோம். வாங்க எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி வினோஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் மறக்காம பிரஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சோயாவை வேக வச்சு எடுத்துக்கலாம். 4 கப் அளவு தண்ணி எடுத்துர்க்கேன் ஒரு பாத்திரத்துல. இதுல 1/2 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி வந்து நல்லா கொதிச்சிச்சு பாருங்க. இதில் 2 கப் அளவு சோயா வந்து சேர்த்துக்கோங்க. கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு சோயா வந்து அதிலே இருக்கட்டும். இப்போது 5 நிமிஷத்துக்கு அப்புறம் தண்ணி இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கோங்க. இதில் வந்து பச்சை தண்ணி வந்து ஒரு 2 டம்ளர் அளவு சேர்த்து எக்ஸஸாக இருக்கிற வாட்டரை வந்து நல்லா இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துட்டு ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதோட நம்ம வந்து மசாலாலாம் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் அளவு மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் அளவு தனியாத்தூள், 1/2 டீஸ்பூன் அளவு கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் அளவு ஜீரகத்தூள், சால்ட் வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நம்ம சோயா வேக வைக்கும் போதே சால்ட் வந்து சேர்த்து வேக வச்சுருக்கோம். இதோட 1 டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்கின கொத்தமல்லியை வந்து இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மசாலாவோட சோயாவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து தயிர் சேர்த்துக்கலாம். புளிக்காத தயிராக 3 டீஸ்பூன் அளவு தயிர் சேர்த்துக்கோங்க. இதோட 1/4 கப் அளவு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. 1/4 கப் அளவு மைதா சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். நம்ம தயிர் வந்து சேர்த்துருக்கோம், அதுவே வந்து போதுமான அளவு. நம்ம சேர்த்த மாவு மசாலா எல்லாமே வந்து நல்லா கோட் ஆகிடும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். தேவையான அளவு பொரிக்கிறதுக்கு எண்ணெயை வந்து சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒன்று ஒன்றா தனித்தனியாக எடுத்து போடுங்க. இல்லைன்னா எல்லாம் சேர்ந்த மாதிரி ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். சோயா வந்து நம்ம போட்டதுக்கப்புறம் 2 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி திருப்பி போட்டு நல்லா கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌன் கலர் வர அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். நம்ம ஏற்கனவே சோயாவை வேக வச்சு தான் வந்து ஃப்ரை பண்ணுறோம். அதனால் அதிக நேரம் வந்து ஃப்ரை ஆகிறதுக்கு எடுக்காது. ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்தில் ஃப்ரை ஆகிடும். நல்லா வந்து கிறிஸ்பியாக ஆகிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இதை வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக மட்டும் இல்லை, நம்ம ஃப்ரைட் ரைஸ், வெஜிடபிள் ரைஸ், இந்த மாதிரி வெரைட்டி ரைஸோடையும் நம்ம சேர்த்து சாப்பிடலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். பேலன்ஸ் இருக்கிறதையும் இந்த மாதிரியே நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.